ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா சேலம் சீனலாங்கம்பட்டி பைபாஸுங்க. ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். தட்சிணாமூர்த்தி கோயிலும்பாங்க, அதுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது ஜிகே பெட்ஸ் அண்ட் அக்வேரியம். ஊத்துமலைக்கு ஆப்போசிட்லேயே தாங்க இருக்குது. நம்மள்கிட்ட என்னென்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸு, கோழி, புறா, குருவி, மீன், அதுக்கு தேவையான ஆக்சசரிஸு, டாக்ஸுக்கு தேவையான ஆக்சசரிஸு, ஃபுட்டு எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. வாங்க நம்மள்கிட்ட இப்போ என்னென்ன ஸ்டாக் இருக்குதுன்னு அப்படியே போய் பார்க்கலாம். காக்டெயில் எப்பயுமே நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குங்க. காக்டெயில், லவ் பேர்ட்ஸ், ஆஃப்ரிக்கன், ஃபின்ச்சஸ், அதே மாதிரி தாங்க புறாங்களும் நம்மள்ட்ட எப்பயுமே ஃபுல் ஸ்டாக் இருக்குங்க. எப்பயுமே எப்போ வந்தீங்கனாலுமே சாதா புறா, ஃபேன்சி புறா எல்லா வெரைட்டிலுமே நம்மள்ட்ட மேக்ஸிமம் கிடைக்கும். ரேட்டுமே ரொம்ப அஃபோர்டபுளாக தாங்க இருக்கும். அதே மாதிரி பேர்ட்ஸுக்கு தேவையான கேஜ், ஆக்சசரிஸ், ஃபுட்டு எல்லாமே நம்மள்ட்ட எப்பயுமே கிடைக்குங்க. எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. பார்த்திங்கன்னா ஜெயிண்ட்டு கவராமி இருக்குது. இதில் ஷார்க் எப்பயுமே நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குங்க. இப்போதைக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. நம்மள்ட்ட பெரிய சைஸ்லேயுமே நம்மள்ட்ட எப்பயுமே ஃபிஷ்ஷஸ் அவைலபிளாக இருக்குங்க. நல்லா உங்கள்கிட்ட ஒரு 4 feet 5 feet டேங்க் இருக்குது. அதில் வைக்கணுனாலும் அதுக்கு தேவையான ஃபிஷ்ஷஸ் இருக்குது. அதே மாதிரி தாங்க கண்ணூர் எல்லாமே ப்ரீடிங் பேர்லேயும் வேணாலும் இருக்குங்க. இல்லை மேல் மட்டும் வேணும், ஃபீமேல் மட்டும் வேணும், சிங்கிளாக வேணாலும் நம்மள்ட்ட கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஹார்ட் வெரைட்டி ஃபிஷ்ஷஸு, ப்ரெடேட்டர் ஃபிஷ்ஷஸும் வேணாலும் நம்மள்ட்ட ஃபுல்லாக ஸ்டாக் கிடைக்குங்க. செவரம் பேபிஸ் இருக்குது, அல்பினோ கேட் ஃபிஷ் இருக்குது, ஸ்பாட்டட் கேட் ஃபிஷ் இருக்குது, ரெட் டெயில் கேட் ஃபிஷ் இருக்குது, அப்சைட் டவுன் கேட் ஃபிஷ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா செவரம்லேயே பெரிய சைஸ் இருக்குது, ரெட் ஆஸ்கர் இருக்குது, பக்கு ஃபிஷ் இருக்குது, பிரானா, அப்புறம் போலார் பேரட்டு எல்லா வகையான ஃபிஷ்ஷஸுமே இருக்குங்க. சிச்லெட் இருக்குது, டால்ஃபின் இருக்குது, டால்ஃபின் சிச்லெட்டு. எங்கள்கிட்ட எப்பயுமே ஃப்ளவரான் எல்லா சைஸ்லையுமே கிடைக்கும். ஃப்ளவரான் பெரிய சைஸ் இருக்குது, மீடியம் இருக்குது, அதே மாதிரி ஃப்ரைஸும் இருக்குது. அலிகேட்டர் காருமே நம்மள்ட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். இதுதான் ஒயிட் சிச்லெட்டு, ரெட் ஐயில் சூப்பராக இருக்குங்க. இது ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒயிட் சிச்சிலோட கிளியர் வீடியோ நான் அப்புறம் என்னோடய ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேங்க. அதே மாதிரி சிச்சிலெட்லேயும் நம்மள்ட்ட மேக்ஸிமம் இல்லைனாலும் உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா ஸ்டாக் போட்டு தருவேன். அரவணாவும் நம்மள்ட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். சின்ன சைஸ் தான் இருக்கும். பெருசு வேணாலும் உங்களுக்கு வேணால் நான் ஆர்டர் பண்ணி தரேன். டார்க்லேயும் ஒயிட் இருக்குது, பிளாக் இருக்குது. இது பார்த்திங்கன்னா போலார் பேரட் பேபிஸ் இருக்குது. பேரே 100 ரூபா தான் வரும். மீடியம் சைஸ் ப்ளூ கலரு. பெருசும் கிடைக்கும், இப்போ ஸ்டாக் இல்லை. நான் வந்தோடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது மாதிரி லாப்ஸ்டர் கிடைக்கும் நம்மள்ட்ட. லாப்ஸ்டர்லேயும் எப்பயுமே ஒரு 2-3 கலரில் எப்பயுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி நம்மள்ட்ட டேங்க்கு 1/2 feetலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. இல்லை உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா நாங்கள் அதே சைஸில் உங்களுக்கு செஞ்சு தந்துடுவோம். அதேமாதிரி டின் ஃபாயில் நம்மள்ட்ட எல்லா சைஸ்லேயுமே கிடைக்கும். சின்னது, மீடியமு, பெருசு இருக்குது. அல்பினோ டின் ஃபாயில் இருக்குது. இது பாருங்கள், ரூக்கின் கோல்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இதிலே சி ஏஞ்சலும் இருக்குது. இந்த ரூக்கின் கோல்டு வேணால் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் நார்மல் கோல்டு வாங்கி வளர்த்ததுக்கு இது வளர்த்தலாம். அதே மாதிரி இம்போர்ட்டட் கொய்க்கா இருக்குங்க. இது நல்லா கலரேஷனில் நல்லா இருக்குது சைஸு. இல்லை இதோட உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கேளுங்க, எடுத்துகிறோம். இல்லை கொய்க்கார்ப்புலேயே வேறு ஏதாவது வெரைட்டி வேணுனாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணலாம். ஃபைட்ரு எப்பயுமே ஸ்டாக் இருக்குங்க. ஃபுல் மூணு, ஆஃப் மூணு, ப்ளக்கார்டு, குரோம் டைலு, அப்புறம் ஃபீமேல் பீட்டர்ஸ் எப்பயுமே நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கும். ஃபிஷ்ஷஸ் நார்மல் வெரைட்டி எப்பயுமே நம்மள்ட்ட இருக்குங்க. எப்போ வந்தீங்கனாலும் நம்ம எடுத்துக்கலாம். கடை மார்னிங் 9 to நைட் 9 வரைக்கும் இருக்குங்க. அதேமாதிரி டாகுக்கு தேவையான ஃபுட்டு, ஷாம்பு, ஆக்சசரிஸ் எல்லாமே கிடைக்குங்க. பெல்ட்டு, செயினு, ஃபிஷ்ஷுக்கு தேவையான ஆக்சசரிஸு, ஸ்டோனு எல்லாமே இருக்குங்க. எல்லா சைஸ் மோட்டருமே இருக்குது. டாகுக்கு பாருங்கள், செயினு, பெல்ட் எல்லாமே நம்மள்ட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். இல்லை உங்களுக்கு வேணும், வேறு எதாவது வெரைட்டியாக வேணும்னு கேட்டிங்கன்னா நம்ம அதையும் அரேஞ்ச் பண்ணி தந்துடலாம். உள்ள இன்டீரியராக வைக்கிற டெக்கரேஷனுக்கு வைக்கிற பிளான்ஸ் நம்மள்ட்ட இருக்குங்க. அதே மாதிரி டாய்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபிஷ்ஷுக்கு தேவையான எல்லா வெரைட்டி ஃபுட்டுமே நம்மள்ட்ட இருக்குங்க. எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். இதுக்கு மேலே வாங்க நம்ம கடையில் இருக்கிற எல்லா ஸ்டாக்கும் பார்க்கலாம். அப்படியே